கற்பூரவள்ளி கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க, சில இடங்கள்ல ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. மூலிகை நிறைய வீடுகளில் வளர்த்துட்டு இருப்பாங்க. அதாவது வீட்டு தோட்டங்கள்ல ஒரு அழகு செடியா கூட சில பேர் வளர்த்துட்டு வராங்க. மூலிகை தாவரங்களா கூட வளர்த்துட்டு இருப்பாங்க. ஆனா பல பேர் அதை பயன்படுத்துறது இல்லை. அதோட மருத்துவ குணங்கள் தெரிஞ்சு கூட பல பேர் அதை பயன்படுத்தாம இருக்காங்க. இனிமேலாவது அதை எடுத்து பயன்படுத்துங்க. எப்படின்னா, நெஞ்சு சளியில இருந்து இருமல், ஜலதோஷம், மூக்கடைப்பு, இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு இந்த கற்பூரவல்லி ரொம்ப அற்புதமான மருந்து. குழந்தை பருவத்தில் என்ன பண்ணலாம்னா, அந்த கற்பூரவல்லி சாறு எடுத்து கொஞ்சம் தேன் கலந்து நீங்க கொடுக்கலாம். பெரியவங்கன்னா நீங்க அப்படியே சாப்பிடலாம். இல்லைன்னா ஒரு கற்பூரவல்லியில ஒரு சட்னி பண்ணி சாப்பிடலாம். மாலை நேரங்கள்ல மழைக்காலங்கள்ல என்ன பண்ணலாம், கற்பூரவல்லி பஜ்ஜி பண்ணி சாப்பிடலாம். அதாவது முன்னெச்சரிக்கையா நம்ம தடுத்துக்கலாம். அதாவது இந்த மழைக்கால நோய்கள் வரும்ல, அது ஜலதோஷமா இருக்கலாம், சளியா இருக்கலாம், ஆஸ்துமா பிரச்சனையா இருக்கலாம், இருமலா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் நீங்க இந்த மாதிரி கற்பூரவல்லியை சாப்பிட்டு வந்தீங்கன்னா முன்கூட்டி தடுக்கலாம். வந்ததுக்கு அப்புறம் கூட நீங்க பண்ணிக்கலாம். அந்த கற்பூரவல்லி கூட கொஞ்சம் ஓமம், சீரகம் இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து கொதிக்க வச்சு கசாயம் போட்டு குடிக்கலாம். இல்லைன்னா தூதுவளை, துளசி இந்த மாதிரி மூலிகைகளோட சேர்த்து ஒரு கசாயமா போட்டு குடிக்கலாம். ஒரு டீ மாதிரி கூட போட்டு குடிக்கலாம்.